காலையில் எழுந்ததும் நம்ம ஃப்ரிட்ஜ் திறக்கிறப்போ அதில் மாவு இல்லை அப்படின்னா இன்றைக்கி நாளை எப்படா ஓட்ட போகிறோம் அப்படின்னு இருக்கும். அதுக்கு பதிலாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் காம்போ பேக். சுண்டல் எந்த வகையானாலும் எடுத்துக்கலாம். நைட்டே ஊற வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மார்னிங் சுடு தண்ணியில் ஒரு 1.5 hours ஊற வச்சா போதும். அதுக்கப்புறம் நான் மைக்ரோ கிரீன்ஸ் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்லேயே மைக்ரோ கிரீன்ஸ் வளர்க்குறது ரொம்பவே ஈஸிங்க. மைக்ரோ கிரீன்ஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப குட்டியாகவும் கொத்தமல்லி தலை மாதிரி இருந்தாலும் நியூட்ரிஷனில் வேறு லெவல் தான். இதை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு ஹேர் ஃபால் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகும். அதே போல் மைக்ரோ கிரீன்ஸை நம்ம பருப்பில் கடைஞ்சி எடுத்துக்கலாம். வழக்கமாக நம்ம பருப்பு கடையிறதுக்கு தக்காளி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் 100 கிராம் பருப்பு, மஞ்சள், உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு அதோட இந்த மைக்ரோ கிரீன்ஸும் சேர்த்து நம்ம 2 விசில் வச்சா போதும். லஞ்சுக்கு சூடான சாதத்தோட இந்த பருப்பு கடையில் கொடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது சிவப்பு கண்ணி அரிசி. சிவப்பு கண்ணி அரிசியை கண்டிப்பாக ஹாட் வாட்டரில் 15 நிமிஷம் ஊற வைக்கணும். அதுக்கு நடுவில் நம்ம சுண்டல் தாளிச்சு வழக்கமாக ஆயில், கடுகு, கடலைப்பருப்பு, ஆனியன் இதெல்லாம் சேர்த்துட்டு காரத்துக்காக பச்சை மிளகாய், இதில் கொஞ்சம் மட்டன் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்போ கொஞ்சம் மசாலா தண்ணியோட சூப்பராக இருக்கும். சுண்டல் நல்லாவே பாயில் பண்ணி எடுத்துருக்காங்க. அப்போ தான் சீக்கிரமாக மீன் சாப்பிட்டுக்க அவங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதே போல் சிவப்பு கண்ணி அரிசியும் நம்ம இதோட தாளிச்சிக்கலாம். சிவப்பு கண்ணி அரிசிக்கும் அதே மாதிரி கடுகு, உளுத்தம் பருப்பு இதெல்லாமே சேர்த்து தாளிச்சிட்டு வெங்காயம் சேர்க்கணும். சிவப்பு கண்ணி அரிசி கண்டிப்பாக ஒரு 5 minutes இந்த மாதிரி வந்து நம்ம மூடி போட்டு வச்சா தான் அந்த அவல் வந்து சாஃப்டாக வரும். சிவப்பு கண்ணி அரிசி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அவலில் பாயாசம் இல்லை அப்படின்னா நம்ம கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சும் பண்ணலாங்க. இந்த மாதிரி காரமாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது பருப்பு கடையிலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். வடகம் இருந்தால் வடகம் தாளிச்சிக்கலாம். தாளிப்புக்கு 1 டேபிள் ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வந்து வடகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் கடைசியாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிப்பை பருப்போடு சேர்த்துட்டு மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாங்க. இது மிக்சியிலையும் வந்து நான் அடித்து எடுத்துக்கலாம். மிக்சியில் அடித்து எடுத்துக்கிறப்ப டேஸ்ட்டு கண்டிப்பாக மாறும். 3 விசில் விட்டதுனால பருப்பும் மைக்ரோ கிரீன்ஸும் நல்லாவே வந்து வெந்திருக்கும். அதனால் இந்த மாதிரி லைட்டாக கடைஞ்சாவே போதும், நல்லா மசிஞ்சு வந்துடும். பரபரப்பான மார்னிங் டைமில் நம்ம ட்ரெடிஷ்னலாக மெத்தட்ஸை வந்து யூஸ் பண்ணி சமைக்கிறது வந்து ரொம்ப டிஃபிகல்ட் தான். ஆனால் ரெகுலராக பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஹெல்த்தியாகவும் சமைக்க முடியும், டேஸ்ட்டாகவும் சமைக்க முடியும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிவப்பு கவுனி அரிசி அவளுக்கு நம்ம கூடவே தேங்காய் சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோட ப்ரோட்டீனுக்காக நம்ம இங்கே சுண்டலும் எடுத்துருக்கோம். மதியம் லஞ்சுக்கு மைக்ரோ கிரீன்ஸ் போட்டு பருப்பு கடையல். இந்த மாதிரி லஞ்ச் காம்போஸ்ட்டை என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.